Hello guys, welcome back to the channel Roads and Drives. எல்லாரும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா Yamaha R15 V4 and R15M ஓட ஃபர்ஸ்ட் இன் தமிழ் Walkaround வீடியோ டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ப்ரைஸஸ்லேருந்து என்ன சேஞ்சஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரெட் மெட்டாலிக் கலர் ஸ்கீம் பார்க்க அட்ராக்டிவாக இருக்குது. அதுக்கு என்னென்ன காரணங்கள்னு சொல்கிறேன். பிஎன்சிக்கு கீழே வேரியபிள் வால்வ் ஆக்சுவேஷன் VVA அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. எல்லோ அண்ட் ரெட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லோ கான்ட்ராஸ்ட் ஆக்சன்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்குது. ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது சேம் 282mm வென்டிலேட்டட் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து சேம் 220mm ரீடிஸ்க் கொடுத்துருக்காங்க. டியூவல் சேனல் ஏவி சிஸ்டம் ஆப்வியஸ்லி ஆஃபர் பண்ணுறாங்க ஆஸ் ஸ்டாண்டர்ட். அது மட்டும் இல்லாமல் கோல்டன் கலரில் அப்சைட் டவுன் ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட ஒரு பெரிய மெக்கானிக்கல் அப்கிரேட் இது. ஸோ இந்த கோல்டு ஃபோக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலர் ஸ்கீம்லையும் பார்க்க ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லுவேன். மெயினாக R15M அப்புறம் வந்து ரேசிங் ப்ளூவில் இன்னுமே பார்க்க நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சின்ன சின்ன அப்கிரேட்ஸ் மெயினாக வந்து பாடி கிராஃபிக்ஸில் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. பாடி கிராஃபிக்ஸ் மட்டும் இல்லை, ஓவரால் சைட் பேனல்ஸு அப்புறம் ஃபேரிங் எல்லாமே வந்து எதை இன்ஸ்பயர் பண்ணியிருக்குன்னா Yamahaவோட R7 குளோபலில் கலக்கிட்டு இருக்கிற அந்த மோட்டர் சைக்கிள். மற்ற இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எதுனா Yamaha ஸ்டிக்கரிங் வந்து ஓவரால் இந்த பிளாக் கேசிங்கில் இருக்கிற இந்த என்ஜின் கேசிங்கில் கீழே கொடுத்துருக்காங்க அந்த ஃபேரிங்கோட ஃபினிஷில். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஷீல்ட் பண்ணியிருக்காங்க டிப்பில். ரியர்லேருந்து பார்க்கும்போது டயர் ஹக்கர் தெரியுது. அப்புறம் சேம் 140mm வித்தோடு இருக்கிற ரியர் டயர் கொடுத்துருக்காங்க. எல்இடி டைலாப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஸ்லைட்லி அப்டேட் பண்ணியிருக்காங்க. பெருசாக சேஞ்சஸ் இல்லை. சேம் வெர்டிகல் யூனிட் தான் கொடுத்துருக்காங்க மல்டிபிள் எல்இடிஸோட. அப்புறம் ஆடெக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து பெருசு பண்ணியிருக்காங்க R7ல் இருக்கிற மாதிரி. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு சீட்ஸ் வந்து பிராண்ட் நியூவாக இருக்குது. ஆல்சோ குஷனிங் வந்து புதுசாக இருக்குது. ஸோ இது வந்து கம்ஃபர்ட் எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்ப்போம். ஐ ரியலி ஹோப் இன்னும் கொஞ்சம் பெட்டரான கம்ஃபர்ட் கொடுத்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபேரிங்கில் R15 V4 ஓட ஸ்டிக்கரிங் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது புது டாலரான விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஸ்வெப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆல்சோ பிளாக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது விண்ட்ஸ்க்ரீனுக்கு கீழே R15 வந்துட்டு எல்லோ கலரில் எழுதியிருக்கு. அதுக்கு கீழே பார்க்கும்போது புது ஹெட்லாம்ப், அதாவது டோல் பாட் ஹெட்லாம்ப் கிளஸ்டர் வந்து டிச் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து சிங்கிள் பாட் எல்இடி ப்ரொஜெக்டர் யூனிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரெண்டு சைடில் என்ன ஃப்ளாங்க் பண்ணியிருக்குன்னா புது எல்இடி டே டைம் ரன்னிங் லைட்ஸ். அது ரொம்ப ஒரு மேஜரான டிசைன் அட்ராக்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது பார்க்க எப்படி இருக்குன்னா R7ல் இருக்கிற யூனிட்டுக்கும் இதுக்கும் ஒற்றுமைகள் இருக்குது. பட் நாட் R7ல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு MotoGP பைக்ஸ் Yamahaவோட MotoGP கண்டெண்டர்ஸ் இந்த மாதிரி தான் வந்து சைட் டெக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து அதுக்கும் இதுக்கும் நிறைய ரெசம்பன்ஸ் வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. அப்புறம் ஃப்ரண்ட் ஃபெண்டரில் ABS ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன இடத்துல வந்து நீட்டான அடிஷன்ஸ் கொடுத்துருக்கலாம் வந்து ஒரு நல்ல விஷயம். அப்புறம் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் எல்இடிஸ் இல்லை, நார்மல் தான். ஸோ அது வந்து ஃபேரிங்கோட சென்டர் போர்ஷன்லேருந்து அப்படியே எக்ஸிட் ஆகுது. அப்புறம் ஸ்விட்ச் கியர்ஸ்லேயும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு புது LCD கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் பண்ணப்பட்ட LCD கிளஸ்டர் ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோட வருது. வைக்கனெக்ட் ஆப் மூலியமாக நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணால் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, ஃபியூல் கன்சப்ஷன் ரிப்போர்ட்டு, லாஸ்ட் பார்க் லொக்கேஷன், அப்புறம் லொக்கேஷன் ட்ராக்கிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். பிளாக் கேசிங் இருக்கு இல்லையா, என்ஜினோட கேசிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பிளாக் அவுட்டு. அது 17 inch பிளாக் கலரில் இருக்கிற அலாய் வீல்ஸ் கூட நல்லா டிசைன் படி செட் ஆகுது. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக ரிவ்யூவில் சொல்கிறேன். அதில் ஆப்வியஸ்லி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா கே பொசிஷன் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மோட்ஸ்க்கு வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஃபியூல் இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. ட்ரிப் மீட்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபியூல் டேங்க் இருக்கு இல்லையா, ஃபியூல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓவரால் பாடி கிராஃபிக்ஸ் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டியரெல்லாம் அப்டேட் பண்ணல, விச் இஸ் நைஸ். அப்புறம் ஃபியூல் டேங்கோட ஈஸியாக ஹோல்ட் பண்ணுற மாதிரி, நீஸ் கிரிப் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு ரிசர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நம்ம எப்படி இருக்குன்ட்டு ரிவ்யூவில் பார்ப்போம். சைட் மிரர்ஸ் வந்து ஃபேரிங்கோட ஜஸ்ட் மேலே போர்ஷன் இருக்குது. அதாவது விண்ட்ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, விண்ட்ஸ்க்ரீனுக்கு ஸ்லைட்லி கீழிருந்து வந்து எக்ஸிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஓவரால் ஸ்டைலிங் ஆஃப் திஸ் பர்டிகுலர் மோட்டர் சைக்கிள். கண்டிப்பாக டிசைன் படி என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். பிகாஸ் R7ஓட ஒரு காம்பேக்ட் வெர்ஷன், ஒரு மினி வெர்ஷன் மாதிரி கண்டிப்பாக இது இருக்குன்னு நான் சொல்லுவேன். இன்னொரு முக்கியமான விஷயம் எதுனா ரொம்ப ஓவர்டன் பண்ணல இந்த டிசைனை. அதாவது V3யோட எசன்ஸை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க வித் இம்ப்ரூவ்மெண்ட்ஸோட. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பெரிய தம்ஸ் அப் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம R15M பார்ப்போம். ஸோ R15M ரெண்டு கலர் ஸ்கீம்ஸில் கொடுக்குறாங்க. அப்புறம் டிஃப்ரெண்ட்டான இடத்துல R15 பேட்ஜிங் அண்ட் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த விண்டேஜான லுக்கில் இருக்க, எனக்கு இந்த கலர் ஸ்கீம் ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலி. இந்த மெட்டாலிக் கிரே, பிகாஸ் R1M அந்த விண்டேஜான அந்த ஒரு அப்பீல் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக எனக்கு இந்த கலர் ஸ்கீமில் தெளிவாக தெரிஞ்சுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஆக்சன்ஸ், ப்ளூ பெயிண்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. ஈவன் ஃபியூல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக 2 ஸ்ட்ரைப் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ரன் ஆகிற மாதிரி இருக்கும். ரியர்லையும் பார்க்கும்போது
பார்க்கும்போது பிலியன் சீட்டுக்கு பக்கத்தில் ப்ளூ ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் R15M ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு பிலியன் சீட்லேயும் வந்து இருக்கும், அங்கே வந்து எம்போஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் அண்ட் ரீல வந்து ப்ளூ கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்க 17 inch வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் கலர் ஸ்கீம்ஸ் மற்றபடி இந்த மாதிரி ப்ளூ ஆக்சன்ஸ் அண்ட் டச்சஸ் தான் வந்து இந்த வண்டியில் டிசைன் படி பார்க்கும்போது ஹைலைட்டு. மற்றபடி ஆல்மோஸ்ட் எவ்ரி திங் வந்து சிமிலர் தான் R15V4க்கும் R15Mக்கும். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மற்ற அட்ராக்ஷன்ஸ் எதுனா கண்டிப்பாக மேசிவான அப்கிரேடு 2 இருக்குது. ஒன்று வந்து குவிக் ஷிஃப்ட்ரு, இன்னொன்று வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல். ஸோ குவிக் ஷிஃப்ட்டு ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஸ்பெசிஃபிக்கான வேரியன்ஸில் மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் அப்சைட் டவுன் ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் பார்த்தீங்கன்னா அக்ராஸ் த ரேஞ்ச் நீங்கள் எந்த வேரியன்ட் எடுத்தாலும், அதாவது எந்த கலர் ஸ்கீமில் நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு அது வந்து இருக்குது. ஸோ இந்த புது R15ஓட கர்வ் வெயிட் பார்த்தீங்கன்னா 142 kilograms. V3க்கும் இது கம்பேர் பண்ணும்போது பெருசாக டிஃப்ரென்ஸ் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ப்ரைஸஸ் சொல்கிறேன். மெட்டாலிக் ரெட்டோட எக்ஸோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,67,800 ரூபாய் நியூ டெல்லியில். அப்புறம் டார்க் நைட்டுக்கு 1,68,800 ரூபாய். ரேசிங் ப்ளூ V4க்கு 1,72,800 ரூபாய். அப்புறம் R15M இந்த விண்டேஜ் கிரே கலர் ஸ்கீமுக்கு 1,77,800 ரூபாய். அப்புறம் MotoGP எடிஷன் 1,79,800 ரூபாய். ஸோ உங்களுக்கு இந்த டாப் ஸ்பெக் 3 வேரியன்ட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த 3 விஷயமே ஆஃபர் பண்ணுறாங்க. அப்சைட் டவுன் ஃப்ரண்ட் ஃபோக்ஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், குவிக் ஷிஃப்டர், இது 3மே ஆஃபர் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது 3மே பெரிய இம்பாக்டை இந்த வண்டியோட ரைடபிலிட்டி, ஹேண்டிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்து ரைட் ரிவ்யூவில் நான் சொல்கிறேன். ஸோ நான் எந்த வேரியன்ட் பிக் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம அப்போ பார்ப்போம். இப்போ வந்து too early to judge அப்படின்னு சொல்லுவேன். ஸோ பெர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். சேம் 155cc லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் ஃபியூல் இன்ஜெக்டட் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க VVI டெக்னாலஜியோட. இந்த என்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் அதாவது V3 கூட கம்பேர் பண்ணும்போது 0.2 PS வந்து கம்மி, ஆனால் டார்க் பார்த்தீங்கன்னா 0.1 Nm அதிகம். ஸோ இப்போது 18.4 PS மேக்ஸிமம் பாரும், 14.2 Nm ஆஃப் பீக் டார்க் கொடுக்குது. ஸோ இந்த இன்ஜினை 6-speed டிரான்ஸ்மிஷனில் மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச் வந்து உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் அக்ராஸ் தி ரேஞ்ச் கொடுக்குறாங்க. ஸோ ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்க்கும்போது கண்டிப்பாக பேக்டு. V3 கூட கம்பேர் பண்ணும்போது 10,000 ரூபா ப்ரைஸ் அதிகம் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு ரெகுலர் வேரியன்ட்க்கு. ஆனால் இதுவே நம்ம இந்த 3 குவிக் ஷிஃப்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், இந்த 2 ஃபீச்சர்ஸும் இருக்கிற வேரியன்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணுவோம். ஸோ எக்ஸ்ட்ரா பே பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 ஃபீச்சருக்கும் சேர்த்தியே ஒரு அதாவது இப்போ டார்க் நைட் பார்த்தீங்கன்னா 1,68,000 ரூபாங்க. இதுவே R15Mோட அந்த விண்டேஜ் கிரே பார்த்தீங்கன்னா 1,77,000. ஸோ 10,000 ரூபா கூட டிஃப்ரென்ஸ் இல்லை, 9,000 ரூபா தான் டிஃப்ரென்ஸு. ஸோ இந்த 2 ஃபீச்சர்ஸுமே அதில் வருது. ஸோ கண்டிப்பாக worthy அப்கிரேட் நான் சொல்லுவேன். அதாவது இஃப் யூ ஆர் லுக்கிங் ஃபார் திஸ், கண்டிப்பாக வாங்கினா இந்த மாதிரி நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்கிறது வாங்குங்க. இந்த 8,000 9,000 ருபீஸ் யோசிக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ஜாயபுளாக இருக்கலாம். நிறைய பேர் வந்து குவிக் ஷிஃப்டர் வேணாம்னு நினைப்பீங்க, நிறைய பேர் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஃபார் இந்த கெப்பாசிட்டி ஆஃப் மோட்டர் சைக்கிள்ஸ்க்கு வந்து தேவையில்லைன்னு நினைப்பீங்க. ஸோ அது அப் டு யூ, நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். பட் குவிக் ஷிஃப்டர் இல்லாமல் நிறைய பேர் வந்து த்ராட்டில் பிளிப் பண்ணி ஓட்டலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுவும் நல்ல விஷயம் தான், எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஸோ இந்த M-Name வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்துக்கும்னு நினச்சேன். பட் ஸ்டில் M வந்து ஜஸ்ட் ஒரு அடுத்த கலர் ஸ்கீமுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. V3 கூட கம்பேர் பண்ணும்போது எக்ஸாஸ்டோட சைஸே பார்த்தீங்கன்னா டிப்பில் பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்டபியராக தெரியுது. ஸோ எக்ஸாஸ்ட் நோட் வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த சட்டிலிட்டி அப்படியே இருக்குது. பட் ஸ்டில் அந்த ரேசியான நோட் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதாவது ஸ்லைட்லி இம்ப்ரூவ் பண்ண மாதிரி தெரியுது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக கண்டிப்பாக ரிவ்யூவில் வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? पूछना बताएंगे अंदर बैठे. இப்போ R15V4 சீரீஸில் அண்ட் R15M நம்ம கம்பேர் பண்ணோம்னா எது பெஸ்ட் கலர் ஸ்கீம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த விண்டேஜ் கிரே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இல்லாமல் எனக்கு மான்ஸ்டர் எனர்ஜி இந்த MotoGP கலர்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் சைட் ஃபேரிங்கில் பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த மான்ஸ்டர் ஸ்டிக்கர்ஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா அப்பீலிங்காக இருக்குது. மான்ஸ்டர் எனர்ஜி அந்த ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. குவிக் ஷிஃப்டர்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரும் கொடுத்துருக்காங்க. VVA ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. R15M இதில் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்கிற அந்த ஃபேரிங்கில் ரிட்டர்ன் பண்ணியிருக்கிற அந்த ஒரு ஸ்டைலிங் வந்து இன்னும் நல்லாயிருக்கு. அப்புறம் ஈனோஸ், மான்ஸ்டர் எனர்ஜி இதெல்லாமே வந்து ஃப்ரண்ட்
ஜஸ்ட் அபவ் ஹெட்லாம்ப் மேலே நம்ம வந்து அங்கேயும் வந்து அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து எம்போஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய இடத்துல இந்த மான்ஸ்டர் எனர்ஜி இந்த 3 ஃபிங்கர் ட்ராப் இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்புறம் எமலோ. ஸோ இதெல்லாமே வந்து யமஹாவோட MotoGP ஸ்பான்சர்ஸ், அதனால் வந்து உங்களுக்கு இந்த MotoGP எடிஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதுவும் நல்லா இருக்குது. அப்புறம் ஈனோ ஸ்டிக்கரு, எமலோப் இதெல்லாமே வந்து என்ஜினுக்கு கீழே அந்த ஃபேரிங் பொசிஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீட் ஷீல்டு பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வேரியண்ட்டில் ஃப்ரண்ட்லேருந்து ரியர் வரைக்கும் மேலே டாப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. அப்புறம் ப்ளூ கலரில் ரிம் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓவரால் இந்த ஒரு டார்க் ப்ளூ இந்த MotoGP எடிஷனோட கலர் ஸ்கீம்க்கு வந்து ஓவரால் கண்டிப்பாக அப்பீலிங்காக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப நல்ல கலர் ஸ்கீம், பெரிய தம்ஸ் அப் நான் சொல்லுவேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். கட்டர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து சுரேந்தர், நான் வந்து ஆட்டோமொபைல் ஜேர்னலிஸ்ட். இந்த வீடியோ உங்களுக்கு டெல்லியிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். டீட்டெயில் ரிவ்யூ அடுத்த வாரம் வருது. ஸ்டே டியூன். சூப்பராக கலக்குவோம். See you all again.